2K கிட்ஸ் அவங்க வேற லெவல், அது வந்து வேற இது. நம்ம வந்து ஏன் தான் சொல்லியிருப்போம், ஓ ஏவா அதுக்கு இவ்வளோ அர்த்தம் இருக்குது தெரியுமா, அந்த மாதிரி ரொம்ப அப்படியே ஆமாம் ஏ வச்சு ஒரு ராக்கெட் பண்ணி மேலே விட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டாக கொஞ்சம் நல்லா இருக்கிற நாலேஜையும் இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த டெக்னாலஜி எல்லாத்தையுமே சூப்பராக யூஸ் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். லவ் பண்ணால் பைத்தியக்கார மாதிரி சுற்றுறாங்களா என்ன? பைத்தியக்காரனா ப்ரோ ஃபோன் எடுத்தா போதும் ப்ரோ. ஒன்று டேய் இங்கே வாங்கடா இங்கே நில்லுங்கடானா ஒருத்தன் இந்த மூளைக்கு ஓடுவான், ஒருத்தன் அந்த மூளைக்கு ஓடுவான். பேக்கு மாதிரி தனியாக நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ப்ரோ. நீ லவ் பண்ணால் நீ ஒரு பக்கம் ஓடி இருக்கலாம்ல, ஏன் தனியாக நின்று வேடிக்கை பார்க்குற? எத்தனை நாளைக்கு ப்ரோ தனியாக ஓடுறது நினைக்காது ப்ரோ. லவ் மேரேஜ் பெஸ்ட்டா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்? லவ் மேரேஜ்ன்றது இப்போது எல்லாருமே அவங்கவுங்க பிடிச்சி லவ் பண்ணிக்கிறாங்க. பட் அந்த காலத்தில் ஆனால் அது பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கலாம் ப்ரோ. இப்போது எல்லாருமே ஜஸ்ட் டைம் பாஸுக்கு பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு விட்டுறாங்க. அட் த சேம் டைம் இந்த லவ் மூலியமாகவும் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எப்படி உளுந்து செத்தா என்ன, தூக்கு மாடி செத்தா என்ன, இல்லை தூக்க மாத்திரை குடிச்சு செத்தா என்ன, எல்லாமே ஒன்று தான் ப்ரோ. சாவறதுல கூட சந்தோஷமாக சாவறது, சந்தோஷமாக சாவறது அரேஞ்ச் மேரேஜ் தான் ப்ரோ. எல்லா பெனிஃபிட்ஸும் கிடைக்கும், சொத்து கீத்தெல்லாம் தருவாங்க. அட் த சேம் டைம் அப்படி செட்டில் ஆகிட்டா ஓகே. பட் லவ் மேரேஜ் பொறுத்தவரையும் ஒரு ட்ரூவாக பண்ணாங்க, ஒரே பொண்ணு லவ் பண்ணி ஒன்று பண்ணாங்க, அது நல்லா இருக்கும். ஒரு சில பேர் இருப்பாங்க மொரட்டு சிங்களாகவே இருப்பாங்க, அவங்களுக்கு வேறு வழியே இல்லை. அரேஞ்ச் மேரேஜ் தான் வந்துட்டு ஒரு ஆப்ஷனாகவே இருக்கும். லவ் மேரேஜ் பெஸ்ட்டா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்? இப்போது யாரும் உண்மையாக லவ் பண்ணுறது இல்லை ப்ரோ, அதுதான் ஃபஸ்ட்டு ஒன்று. அதுக்கப்புறம் பசங்க ஏமாந்த காலம் போய் இப்போ லைனாக எல்லாரும் பொண்ணுங்க தான் ஏமாந்துட்டுருக்காங்க. லவ் மேரேஜ் அப்படின்ற பேரில் ஒரு ஹேசல் க்ரியேட் பண்ணி எல்லாரையும் கஷ்டப்படுத்தி அப்படியும் பண்ண வேண்டாம். அரேஞ்ச் மேரேஜ்ன்ற பேரில் அப்படியே வீட்டில் சொல்கிறவனை கல்யாணம் பண்ணிட்டு போய் கஷ்டப்படவும் வேண்டாம். பிடிச்சிருந்தா வீட்டில் சொல்லுங்கள், கல்யாணம் பண்ணிக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜ்? மேரேஜே பெஸ்ட் இல்லை ப்ரோ, மேரேஜே பெஸ்ட் இல்லை, வேண்டவே வேண்டாம். ஆனே பிடிக்க வேண்டாம், ஜாலியாக இருக்குமா, ஒரு லிமிட்டேஷனுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குல்ல. லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். லவ் அண்ட் அரேஞ்ச்னா எப்படி? லவ் பண்ணுற பொண்ணை வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி பேசி அங்கே அரேஞ்ச் மேரேஜ் ஆகிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஆனால் அது லவ் மேரேஜ் கணக்கில் தானே வரும். லவ் மேரேஜ் கணக்கில் தான் வரும். சரி ஓகே, எதனால லவ் மேரேஜ் பெஸ்ட்? அண்டர்ஸ்டாண்டிங் ப்ரோ. அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்கிறாங்க, ஒரு பொண்ணு உங்கள்கிட்ட காட்டுறாங்க, காட்டின உடனே 3 மாதம் 4 மாதத்தில் கல்யாணம் வச்சிடுறாங்க. முடிஞ்சு போனால் 6 மாதத்தில் கல்யாணம் வைப்பாங்களா? 6 மாதத்தில் உங்களால் அந்த பொண்ணு பேசக்கூட விட மாட்டாங்க. இப்போ இருக்க கல்ச்சர் எப்படின்னு தெரியாது, ஆனால் பேச விட மாட்டாங்க. லவ் மேரேஜ்னால் நீங்கள் லவ் பண்ணி அந்த பொண்ணை புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு ஓகேவாக இருக்க பட்சத்தில் தான் நீங்கள் கல்யாணத்துக்கு போவீங்க. ஸோ அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த பொண்ணு உங்களுக்கு லைஃப் கரெக்டாக இப்போலாம் மாட்டாளா அப்படின்ட்டு. லவ் மேரேஜ் தான் பெஸ்ட். அரேஞ்ச் மேரேஜ்னால் அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு செட் ஆகலன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரேஞ்ச் மேரேஜ் அப்போ வேஸ்ட் தானே. இப்போலாம் டிவோர்ஸ் கேஸ் அதிகமாக அது காரணம் இதுதான் ப்ரோ. ஆனால் லவ் மேரேஜ் பண்ணுறவங்க கூட தான் டைவர்ஸ்லாம் பண்ணுறாங்க. அதுதான் ப்ரோ, புரிஞ்சுக்காமல் இருக்கிறவங்க, ஒழுங்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதவங்க அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி அப்புறம் டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்க. யாருனே தெரியாத ஒரு பொண்ணை டக்குன்னு பார்த்து இவங்க தான் பொண்ணு, இவங்க தான் அவங்க லைஃப் ஃபுல்லாக வர போகிறாங்கன்னு சொல்லி அப்போ மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம். லவ் மேரேஜ் தானே பெஸ்ட்டு. லவ் மேரேஜ்னா பார்த்து பழகி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் போகாது. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சிங்கன்னா திடீர்னு டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக வரும். அவரை பற்றி ஒருத்தருக்கு யாருக்குமே தெரியாது, கண்டிப்பாக புரிஞ்சிருவாங்க. லவ்ல அப்படி இருக்காது, புரிஞ்சுக்குவாங்க. சண்டை போட்டாலும் இது பண்ணாலும் புரிஞ்சுக்குவாங்க, திரும்பி வந்துடுவாங்க. நம்ம லைஃப் ஃபுல்லாக தனியாக போக முடியாது, நமக்கு துணையாக ஒருத்தவங்க வேணும்லாம் சொல்லுவாங்கல்ல. அவங்க சொல்லுவாங்க, அதுக்காக உங்கள் வீட்லேயே சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? இப்படி சொல்லுவீங்களா? இப்படி தான் சொல்லிட்டு இருக்கேன். மேரேஜே வேண்டாம். வேண்டாம். ஏன் வேண்டாம்? அது வந்து இப்போ இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப ஈகோ கிளாஷ் நிறைய. ஸோ நான் இது பண்ணுறேன், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஒரு 50,000 சேலரி வாங்குறேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணோ இல்லை என் ஒய்ஃபோ வந்துட்டு 80,000 1 lakh அந்த மாதிரி சேலரி வாங்குறாங்கன்னா அங்கே போச்சு. அவன் என்னோட அதிகமாக சேலரி வாங்குறா அப்படின்னாலே வந்து அவளோட கேரக்டர்லேருந்து எல்லாத்தையுமே அசசினேட் பண்ண ஆரம்பிக்குது. லைக் உங்கள் பார்ட்னர் மட்டும் இல்லாமல் சொசைட்டியே அப்படி தான் அசசினேட் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும்தான் அந்த மேரேஜ் லைஃப் அப்படின்றது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, இல்லைனா கஷ்டம். ஓகே, நீ இதுவில் அந்த மாதிரி ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்களா? இப்போது ஒரு சில பேர் வந்து சொசைட்டிக்காக வாழ்கிறாங்க, யாருமே வந்து அவங்களுக்காக கல்யாணம் ஆகிட்டா வந்து அவங்களோட ஒப்பீனியன்ஸ், லைக்ஸ், டிஸ்லைக்ஸ் எல்லாத்தையுமே மாற்றிக்கிறாங்க. எதுக்கு மாற்றணும்? அதுதானே அவங்க நேச்சர். ஸோ அதுதானே அவங்களோட பர்சனாலிட்டியாக தானே. ஸோ ஒருத்தரோட பர்சனாலிட்டியை மாற்றி, லைஃப்பை மாற்றி, பிடிச்சிக்காததுன்னு எல்லாத்தையுமே மாற்றி ஒரு ஃபோர்ஸ் ஃபிட் பண்ணிக்கிறாங்க. அவங்களே வந்து உள்ளே வந்து நான் இப்படி தான் இருக்கணும், இதுதான் பண்ணணும், இவங்களுக்கு இது பிடிக்காது, அவங்களுக்கு இது பிடிக்காது, நான் இப்படி பண்ணிட்டா சொசைட்டியில் எல்லாரும் இப்படி மாற்றி சொல்லிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபால்ஸான ஒரு சர்க்கிள்குள்ளேயே தான் வாழ்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் மேரேஜ் பண்ணால் இதெல்லாம் தேவையில்லாது. இது கண்டிப்பாக வரதான் செய்யுது. இப்போ இருக்கிறதுல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. அதாவது 2K கிட்ஸ் அவங்க வேற லெவல், அது வந்து வேற இது. அதனால அது வேற ட்ராக்கு. பட் இப்போ மேரேஜ் ஆகிறவங்கள கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதுதான் ஸ்டேட்டஸாக இருக்குது. ஆனால் இப்படி சொல்லுவாங்கல்ல, லவ் மேரேஜ்னா தான் மனசு புரிஞ்சு தெரிஞ்சு அப்படிலாம் கல்யாணம் பண்ண முடியும். அரேஞ்ச் மேரேஜ் தான் அந்த பொண்ணை பற்றி ஒன்றுமே தெரியாது. உருட்டு அதான் ப்ரோ. ஏன் இந்த லவ் மேரேஜ்னா அப்படி தான் மனசு இருக்காங்க ப்ரோ, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. 100ல் வந்துட்டு 20% அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. பட் ஆனால் இந்த டைமில் வந்துட்டு அதெல்லாம் எதிர்பார்க்கறது கம்மி தான். ஏன் ப்ரோ? இப்போ எப்படி சொல்கிறது, ஸ்கூல்லேயே எதனா ஷேர் பண்ணிடுறானுங்க, ஷேர் பண்ணி எதனா ஒன்று பண்ணிடுறானுங்க.
அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா இல்லையா? ஓகே வீடு சரி. காலேஜ் போறாங்களா அப்ப திருந்திடுவாங்கல்ல? காலேஜ் போனாவா ரைட்டு. ஸ்கூலாவது அந்த ஏரியாவுக்குள்ள பண்ணிக்கிறானுங்க, காலேஜ் ஏரியா விட்டு ஏரியா போய் பண்ணிட்டு வரானுங்க ப்ரோ. யாருமே இல்லைன்னு சொல்ல ப்ரோ, இருக்காங்க பட் ஆனால் ரொம்ப கம்மி. பட் ஆனால் சொல்கிறேன் இப்போ லவ் மேரேஜ் பண்ண நிறைய பேருக்கு கூட டிவோர்ஸ்லாம் ஆகுது. அது லவ் பண்ணும் போதே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே போயிருக்கும் கண்டிப்பாக. ஆனால் எனக்கு தெரிஞ்சு லவ் மேரேஜ் தான் பெஸ்ட்டு. லவ் பண்ணி புரிஞ்சிட்டு இருந்தால் ஓகே, இல்லைன்னா அப்படியே போட்டுட்டு போய். ஏன் அரேஞ்ச் மேரேஜ் வேண்டாம்? பேரண்ட்ஸ் பார்ப்பாங்க, பண்ணி வச்சிருவாங்க. நம்மளுக்கு அவங்கள பற்றி எதுவுமே தெரியாது, அவங்க பாஸ்ட் லைஃப் எதுவுமே தெரியாது. சும்மா 5 நிமிஷம் அந்த காஃபியில் தான் நம்ம பேசுகிறோம், எல்லாமே தெரியும். அவங்களோட பாஸ்ட் லைஃப் எதுவும் தெரியாது. அது அப்புறம் தெரிய வரும்போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே வரும். அதனாலே பிரிஞ்சிருவாங்க, அதனால வேண்டாம். ஓ லவ் மேரேஜ் பண்ணணும்னு ஆசை இருக்கும், பட் நமக்கு பொண்ணே கிடைக்காது. ஒரு அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணுவீங்க? கிடைக்க மாட்டேங்குதுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? கேர் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம், எங்களுக்கு யாரும் வரமாட்டாங்களே. நாங்கள் இல்லை அதான் கரெக்டாக இல்லையா, வரமாட்டாங்க. வரமாட்டாங்க. இப்போ நீ லவ் மேரேஜ் பண்ண ரெடின்ற வீட்லேயும் ஒத்துப்பாங்கன்னு கூட வச்சுக்கோ. ஆனால் லவ் பண்ண ரெடியாகிற நீ உனக்கு பொண்ணு கிடைக்கல என்ன பண்ணுவேங்க? பொண்ணு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? இல்லை அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. அரேஞ்ச் மேரேஜுக்கு தான் வக்கு இருக்குன்னு நினைக்கிறவன் தான் அப்புறம் லவ் மேரேஜுக்கு ஆசைப்படுவான். வேற என்ன பண்ண முடியும் எங்களால்? லவ்வே பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ அரேஞ்ச் மேரேஜ் சொல்லி எங்களை பொண்ணு விட்டு கூட்டிகிட்டு போவாங்கல்ல, வீட்டில் நாங்கள் பேசி அந்த பொண்ணு எங்களுக்கு கொஞ்சம் பேச டைம் வேணும்னு கேட்டுப்போம், வேறு வழி இல்லை ப்ரோ. ஓகே அந்த கிடைக்கிற அந்த 6 மாதத்தில் 6 மாதத்தில் எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியுமோ தெரிஞ்சுட்டு செட் ஆகுமோ ஆகாதான் அப்போ தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அரேஞ்ச் மேரேஜை கஷ்டப்பட்டு காலில் விழுந்தாச்சும் லவ் மேரேஜாக மாற்றிடுவோம் ப்ரோ. எக்ஸாம்பிள் எப்படின்னா துப்பாக்கி படம் பார்த்துருக்கீங்களா? அதில் விஜய் பண்ணுற அதே கான்செப்ட் தான். அந்த கான்செப்ட்டை நீங்கள் வந்து போட்டுக்கலாம் லைஃப்பில். ஓகே பொண்ணே கிடைக்கலன்னா நீங்கள் துப்பாக்கி விஜய் நீங்கள் உள்ளே கொண்டு வந்துக்கலாம். பொண்ணு பார்க்க போகிற இடத்துல அந்த பொண்ணையை லவ் பண்ணி அந்த பொண்ணையை லவ் பண்ணி அந்த இடத்துல பொண்ணை வேணான்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்த்து லவ் பண்ணி வீட்டில் திரும்பவும் பேசி கல்யாணம் பண்ணிக்கலாம். நல்லா சொன்னீங்க. 2K கிட்ஸ் அது வேற லெவல்னு. அப்படி என்னங்க அவங்க வந்து எல்லாத்தையுமே ஒரு வேற ட்ராக்ல கொண்டு போற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப அல்ட்ரா மாடர்னா பார்க்குறாங்க. லைக் நமக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு. கல்ச்சர் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் டிசிப்ளின். ஸோ டிசிப்ளினா இருக்க மாட்டேங்கிறாங்க நான் சொல்லல. அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் லெத்தார்ஜிக்காக எடுத்துக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. இங்கேருந்து அப்படியே பறந்துட்டு போயிடுறாங்க. நம்ம வந்து ஏன் தான் சொல்லியிருப்போம், ஓ ஏவா அதுக்கு இவ்வளோ அர்த்தம் இருக்கு தெரியுமா, அந்த மாதிரி ரொம்ப அப்படியே வச்சு ஒரு ராக்கெட் பண்ணி மேலே விட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டா கொஞ்சம் நல்லா இருக்கிற நாலேஜையும் இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த டெக்னாலஜி எல்லாத்தையுமே சூப்பராக யூஸ் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நீ ஜென்ரேஷனில் லவ்வே ட்ரூ இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்க. எதனால? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ரைட் ஹேண்டரு அப்படின்னா அது வந்து நான் ரைட் ஹேண்டராகவே இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லி இல்லை என் பார்ட்னர் வந்து லெஃப்ட் ஹேண்டரு, லெஃப்ட்டில் தான் எழுதுவேன், அவருக்கு ரெட் கலர் தான் பிடிக்கும். இப்போ நீங்கள் நல்லா பாருங்களேன், லவ் பண்ணுறவங்களே லவ் பண்ண ஆரம்பிச்சோன்னா அப்படியே கலர்லாம் மாறிடும். அப்படியே இப்போ எனக்கு பிளாக் பிடிக்கும்னா இப்போ நான் லவ் பண்ண ஆரம்பிச்சேன்னா இல்லை அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதுதான் எனக்கு பிடிக்கும். இப்படிலாம் பண்ணுறாங்களாங்க? டெஃபினட்டாக பண்ணுறாங்களேங்க. அதுதானே இப்போ ஒரு எம்ப்ளமாகவே மாறிடுச்சு. இன்ஸ்டாகிராமில் அப்படியே இது மாற்றுறது, பிடிச்ச கலர் மாறுறது, இப்படி ஒவ்வொன்றா மாற்றி அது லாஸ்ட்டில் எங்கே வந்து நிற்குதுன்னா ஒப்பீனியன் கிளாஷில் வந்து நிற்கும். ஒரு தடவை விட்டு கொடுக்கலாம், 2 தடவை விட்டு கொடுக்கலாம். எல்லாத்தையுமே விட்டு கொடுக்கும்போது ஒரு இடத்துல பிரேக் ஆகி அது ஃபெயில் ஆகுது. இப்போ இருக்க பசங்க வந்து எல்லாருக்குமே அதான் ஓகே அவனுக்காக இம்ப்ரெஸ் ஆகிடுறது, அதுக்கப்புறம் அப்படியே எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே முடியாது. இப்போ வந்து வேலையே பார்க்காத ஒருத்தவங்கள டெய்லி வந்து நீ இந்த வேலை பண்ணணும் அந்த வேலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நாள் செய்வாங்க, 2 நாள் செய்வாங்க. அவங்களுக்கு வராத வேலையை நீங்கள் ஒரு 1 month 2 months சொன்னீங்கன்னா வராது. நான் எதுக்கு செய்யணும், இதுக்கு முன்னாடி நான் செஞ்சதே இல்லை தெரியுமா, இதுக்கு முன்னாடி எனக்கு என்ன செய்ய பிடிக்கும் தெரியுமா, லைக் அந்த மாதிரி தான் அவங்க கேட்பாங்களே தவிர யாருமே வந்துட்டு இப்போ அதுதான் இருக்கு. லவ்னு ஒன்று பண்ணால் நம்ம லைஃப்பை வாழ முடியாது, நம்ம லைஃப்பை வாழ முடியாது. என்ன பத்திரிக்கை உனக்கு எதை நீ? எனக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான். அரேஞ்ச் மேரேஜ் தான். எதனால? எனக்கு ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க வீட்டில், என்ன நம்புறாங்க, ரொம்ப நம்புறாங்க. ஸோ அவங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம், அது வேற விஷயம். அவங்களுக்காக வேணா நம்ம அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஒரு ட்ரூவாக கிடைச்சா பெட்டர். இப்போ வந்து நீ பேரண்ட்ஸ்க்காக அப்படி இப்படின்னு சொன்னேன், உண்மையாகவே இன்னைக்கே ஒரு பொண்ணு உனக்கு ப்ரொபோஸ் பண்ணி என்ன பண்ண? ஆனால் என்ன சொல்கிறோம் ப்ரோ, எதுக்கு என் கண்ணு முன்னாடியே நிறைய பேர் பார்த்துருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸே பைத்தியக்கார மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. வேணாம், எதுக்கு லவ் பண்ணா பைத்தியக்கார மாதிரி சுற்றுறாங்களா என்ன? பைத்தியக்காரனா ப்ரோ, ஃபோன் எடுத்தா போதும் ப்ரோ. ஒன்று டேய் இங்கே வாங்கடா, இங்கே நில்லுங்கடானா ஒருத்தன் இந்த மூளைக்கு ஓடுவான், ஒருத்தன் அந்த மூளைக்கு ஓடுவான். பேக்கு மாதிரி தனியாக நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ப்ரோ. நீ லவ் பண்ணா நீ ஒரு பக்கம் ஓடி இருக்கலாம்ல, ஏன் தனியாக நின்று வேடிக்கை பார்க்குற? எத்தனை நாளைக்கு ப்ரோ தனியாக ஓடுறது? நினைக்காது ப்ரோ. இதே லவ் மேரேஜ்னா என்ன விஷயம்லாம் பாசிட்டிவ்னா பாஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, ஒருத்தருக்கு புரிஞ்சுக்கலாம், ஈகோ இருக்காது. நான் ஃபஸ்ட்டு மெயின் திங் ஈகோ இருக்காது. ஈகோ இல்லாமல் லவ் பண்ணலாம். ஈகோ இல்லாமல் இருந்தாலே அந்த ரிலேஷன்ஷிப் லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ அழகாக போகும். ஈகோ மட்டும் இல்லாமல் பார்த்துக்கணும். நவடேஸ்ல ஈகோன்றது மெயின் ரோல் ப்ளே பண்ணுது ஒரு சிலர் லைஃப்பில் பண்ணுது. ஈகோ இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த லைஃப் தான் 2 பேரில் ஒருத்தருக்கு ஈகோ இருந்து ஒருத்தருக்கு ஈகோ இல்லைனா பரவாயில்ல, 2 பேருக்குமே ஈகோ இருந்துன்னா கண்டிப்பாக போயிடுவாங்க. அதையும் மீறி உங்கள் லைஃப்பில் வந்து மேரேஜ்னு ஒன்று நடந்தா வா நடக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இல்லை அரேஞ்சாக நடக்கணும்? எனக்கு தான் சொல்லணும், எனக்கு மேரேஜ் நடக்கணும்னு ஆசையே இல்லை. வேலை ஆயிருக்குதுங்க, ஒரு கனவு, ஒரு கெட்ட கனவாக நினச்சிக்கோ. அப்படி ஒரு கெட்ட கனவாகவே இருந்துச்சுன்னா கூட எனக்கு வந்துட்டு என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த குவாலிட்டிஸில் வந்து என்ன எதுலேயுமே ஃபோர்ஸ் பண்ணாத ஒரு பார்ட்னரா. இப்போ நான் எப்படி இருக்கேன், எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன். என்னோட மைண்ட் செட்டில் எனக்கு ஒரு பார்ட்னர் கிடைச்சா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரு மாதம் வந்து நான் இவ்வளோ கொடுக்குறேன், ஏன் இவ்வளோ எனக்கு கொஸ்டின் பண்ணக்கூடாது. எங்கள் அப்பா அம்மா என்னை ஒரு விதமாக வளர்த்துருப்பாங்க.
லைக் அவங்களும் என்ன டிசிப்ளினாக தான் வளர்த்துருப்பாங்க. என்னோட மைண்ட் செட் இருக்கும், எனக்கான ஒரு ஸ்பேஸ்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, நீ இந்த கூட தாண்டி நீயும் வராது நானும் வரமாட்டேன், அந்த மாதிரி தான். நீயும் நீயாவே இருக்கணும். லைக் அந்த பர்சன் அவங்கள மாதிரியே இருந்தால் தான். இப்போ எனக்காக ஒரு சில விஷயம் மாற்றிக்கிட்டாங்கன்னா அது இன் ஃபியூச்சர்லேயும் எனக்கும் கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், அவங்க பேரண்ட்ஸுக்கும் கஷ்டமாக இருக்கும். பாரு பொண்ணு வந்தோடனே இப்படி மாறிட்டான் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீ என்ன வேணால் பண்ணு, ஆனால் சொல்லிடு நான் இப்படி தான் அப்படின்ற மாதிரி. எனக்காக மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு இல்லை இது இப்படி கஷ்டம் என்னால் முடியாது அப்படின்னு சொன்னால் அது எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன ஃபஸ்ட்டு பண்ணேன் இப்போ பண்ணலன்ட்டு நான் கேட்பேன். ஆரம்பத்தில் நல்லா இருந்துச்சுங்க இப்போ தாங்க நல்லா இல்லை அதெல்லாம் சொல்கிறாங்களே. ஸோ அதுதான் இப்போது. ஆனால் ஜாலியாக இருக்குமா, இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருந்துட்டு செம்மையாக இருந்துட்டு போகிறோமா. எதுலேயுமே லவ் மேரேஜாக இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜ் இருந்தாலும் ஃபோர்ஸ் ஃபிட் பண்ணவே கூடாது. இப்போ இந்த லவ் பண்ணுற பசங்க இருப்பாங்களா உன் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களாம் பார்த்தா என்ன விஷயம்லாம் காண்டா இருக்கு. என் ஃப்ரெண்டே ஒன்று சொல்லுவான் ப்ரோ, வீடியோ எடுத்து அனுப்பான், பேபி நான் உனக்கு தான் அப்படின்னு. அதெல்லாம் கேட்கும் போது ஏய் உனக்கு தான்றீங்க, எத்தனை நாளைக்குடா உனக்கு, எனக்கு புரியலடா, எத்தனை பேருக்கு இதை சொல்லுவீங்க, புரியல. ரைட்டு ட்ரூ லவ்லாம் கிடையாது இப்போ இருக்கிறது இருக்கு, பட் ஆனால் பார்க்கல. ரொம்ப உங்களை பார்த்தா ஒரு பர்ஃபெக்ட் லாங் லாஸ்டிங்காக ஒரு லவ் பண்ணால் எப்படி இருக்கும்? விட்டு கொடுத்து போகணும் ஃபஸ்ட்டு திங். எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுத்து போகணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ லைஃப் நல்லாயிருக்கும். அவனுக்கு ஈகோ இருக்கா, எனக்கு ஈகோ இருக்கக்கூடாது, எனக்கு ஈகோ வரணும் அவனுக்கு இருக்கக்கூடாது. இன்னொன்று சண்டை வருதா உடனே சாரி கேட்டணும். தப்பு யார் மேலே இருந்தாலும் பரவாயில்ல, நான் சாரி கேட்டணும். ஒரு 5 நிமிஷம் பேசாமல் இருக்கிறதுனால தான் பிரச்சனையே நிறையா வருது. பேசிட்டோன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிடும்ல. பேசிடணும். கூச்சலாம் பட்டுட்டு இருந்தால் அவ்வளோ வேலைக்கு ஆகாது, அதனால சாரி கேட்டணும். இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க லவ் மேரேஜ்லாம் இந்த காலத்துலலாம் ட்ரூவாலாம் யாருமே இருக்க தெரியல, லவ் பண்ணால் பிரிஞ்சிடுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் அது இப்போ எல்லா பசங்களையும் அப்படி சொல்ல முடியாது. இருந்திருக்காங்க ஒரு சில பசங்க அப்படி இருக்காங்க, ஒரு சில பசங்க அப்படி இருக்காங்க. பசங்களை பொறுத்து. ஓரளவு உன்னை பொறுத்தவரைக்கும் எது பெஸ்ட்டு நீ நினைக்கிற, லவ்வா? லவ் மேரேஜ் தான் ப்ரோ. லவ் மேரேஜ் தான். ஓகே, ஓரளவு உங்களை பொறுத்தவரைக்கும் அரேஞ்ச் மேரேஜ் தான் பெஸ்ட். இப்போ உங்களை பொறுத்தவரைக்கும் பெஸ்ட்டுன்னு பார்த்தா லவ் மேரேஜ் தான். ஆக்சுவலி நான் கேட்ட கேள்விக்கு பதிலே வரல. லவ் மேரேஜ் பெஸ்ட்டு அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்? மேரேஜே பெஸ்ட் இல்லை, அதுதான் என்னோட பதில்.